இல்லைங்களே மாதாஜி. சவுண்ட் வராம இருந்தது கேட்கவே இல்லை, மாதாஜி. சவுண்டே ஓ, இல்லைங்க. ஓகே ஓகே. தேங்க்யூ மாதாஜி, ஹரே தேங்க்யூ. கிருஷ்ணா. இல்ல இல்ல மாதாஜி, லைவ்ல தான் இருக்கோம் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் எல்லாருமே மார்க் பண்ணிடுங்க. சேட்ல இருக்கு, ஜூம் சேட்ல. ஹரே கிருஷ்ணா. ஐயோ, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ஹரே ஹரே. எல்லாருமே கேட்டுக்கோங்க. ஹரி போல். ஓகே. யாருக்கு வாசிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, ஸோ தட் வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு ஸ்ரீல பிரபுபாத்தா அவங்களோட லீலாமிர்தத்துல சாப்டர் 5 பார்க்க போறோம். சரிங்களா? அவங்களோட வாழ்க்கை வரலாறு பார்க்குறோம். அவசியம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்றது. ஏன்னா வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோட லைஃப் நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து அது வந்து என்ன கொடுக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸை கொடுக்கும். அதுதான் வந்து எசென்ஷியல் ஃபேக்டர். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம ஸ்பிரிச்சுவலில் ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்றது. அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம அவசியம் தெரிஞ்சுக்கணும். அது வந்து ஒரு காசிப் முறையில் கிடையாது. அவங்க ஏன்னா நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக செல்ஃப் ரியலைஸ்டு சோலாக இருப்பாங்க இல்லைங்களா? ரொம்ப எலிவேட்டடாக தான் இருப்பாங்க அவங்க. ஆத்ம நிலையில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் பக்தியில் ரொம்ப சிறந்திருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க எப்படி அந்த நிலைக்கு வந்தாங்க அப்படின்றத நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னும் அந்த ஒரு கண்டாமினேட்டட் சோல்ஸாக தான் இருக்கும் இல்லைங்களா? இன்னும் வந்துட்டு அந்த செல்ஃப் ரியலைஸ்டு சோலாக பக்தியில் ரொம்ப சிறந்து வந்து இன்னும் வரல. பிரேம பக்திக்கு இன்னும் வரலை முக்கியமாக நான். சரிங்களா? ஸோ அந்த நிலையில் நம்ம இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நிலைக்கு யார் வந்திருக்காங்களோ நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அப்புறம் வந்துட்டு பிரபுபாத்தா, ஆச்சாரியர்கள், இவங்களோட வாழ்க்கையில நம்ம ரொம்ப கவனமா நம்ம கேட்கணும். அதனால தான் பாகவதத்துல பார்த்தோம்னா நாரதரோட பாஸ்ட் டைம்ஸை வந்து வியாசதேவர் வந்து தெரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? என்கொயர் பண்ணுவாங்க. உங்களோட வாழ்க்கையில எப்படி நடந்தது, நீங்க எப்படி வந்துட்டு இந்த நிலைக்கு வந்தீங்க அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா நாரதரால எங்கேயும் டிராவல் பண்ண முடியும், எல்லாருக்கும் பக்தி கொடுக்க முடியும் இல்லைங்களா? அவங்க வந்து பகவானோட சக்தி ஆவேஷ அவதாரத்துல பக்தி குடுக்குற நிலை அவங்களுக்கு இல்லைங்களா? சக்தி ஆவேச அவதாரம் அப்படின்றது என்னன்னா, ஒரு ஆத்மாவை தேர்ந்தெடுப்பாங்க பகவான். அந்த ஆத்மாவுக்கு ஒரு சக்திய குடுப்பாங்க. நாரதருக்கு பக்தி அப்படின்ற அந்த சக்திய குடுத்தாங்க. அதனால தான் நாரதர் கிட்ட யாரெல்லாம் நாரதர் யார்கிட்டலாம் வராங்களோ, அவங்கெல்லாம் வந்து பக்தியில சிறந்து வருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிரகலாத் மகாராஜ், இவங்க துருவ மகாராஜர் இல்லைங்களா? சித்ரகேது இப்படின்னு வந்து அப்புறம் மிருகாரி, அவங்க அப்புறம் வால்மீகி, இந்த மாதிரி நிறைய பேரை நம்ம சொல்லலாம். வியாசதேவர் அவங்களுக்கும் குரு வந்து நாரதர் தான். அப்ப இந்த மாதிரி எல்லாருக்கும் பக்தியை வந்து கொடுக்குற அந்த ஒரு நிலையில இருப்பாங்க. அதுவே பரசுராமர் அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்களுக்கு வீரம் அப்படின்ற அந்த சக்தியை கொடுத்தாங்க. வியாசர் அவங்களுக்கு வந்து நாலேஜ் அப்படின்ற சக்தியை கொடுத்தாங்க. குமாரர்கள் அவங்களுக்கும் நாலேஜ் அப்படின்ற சக்தியை கொடுத்தாங்க. இப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம் இல்லைங்களா? அப்ப அந்த வகையில நாரதர் அவங்க வந்து இப்ப ரொம்ப எலிவேட்டட் சொல்லா இருக்காங்க. அப்ப வியாசர் வந்து கேட்பாங்க, நீங்க எப்படி இதெல்லாம் வந்து அடைஞ்சீங்க அப்படின்னும்போது அத வந்து அவங்க அதுலேருந்து அவங்க வந்து அந்த லெசன்ஸ் லேர்ன் பண்றாங்கன்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாரி நம்மளும் வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரோடது, அதுக்கப்புறம் ஆச்சாரியர்களோடது, இந்த அவங்களோட லைஃப்ல அவங்க எப்படிலாம் வந்து அவங்களோட லைஃப் அவங்க வந்துட்டு லீட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும்போது, அதில உள்ள நுணுக்கங்கள், சேலஞ்சஸ் எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் பக்தியில அவங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும்போது நமக்கும் வந்துட்டு அந்த புரிதல் நல்லபடியா ஏற்படும் இல்லைங்களா? அதனால இதை நம்ம அவசியம் நம்ம இதுதான் எசென்ஷியல் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. அவசியம் நம்ம ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னா நம்மளுடைய இயல்பு என்னன்னா, இப்ப நம்ம ஒருத்தவங்க ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த பார்க்குறோம் இந்த ஜட உலகத்துலன்னா அதை உடனே நம்ம வந்துட்டு அடையணும்னு ஆசைப்படுவோம் இல்லைங்களா? ஒரு ஜட பொருளா இருந்தாலும் அது அடையணும் ஆசைப்படுறது நம்மளுடைய இயல்பு. அது வந்து தடுக்கவே கூடாது. அது நிறைய ஆசைப்படணும். ஆனா என்ன ஆசைப்படணும்னா அதுதான் அங்க முக்கியம். இப்ப நம்ம இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ் இவங்களோட நம்ம டிவோட்டிஸோட அசோசியேஷன்
இப்படிலாம் நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்க இப்படிலாம் இருந்தோம்னா நமக்கு அந்த ஆசை ஆட்டோமேட்டிக்கா வரும். நம்மளும் நிறைய சாண்டிங் பண்ணணும், நம்மளும் நல்லா பக்தி பண்ணணும். அவங்க இப்படிலாம் பக்தி பண்ணாங்களா, சரி நம்மளும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்யணும். இப்படின்ற ஒரு எண்ணம்லாம் ஏற்படும் இல்லைங்களா? அது மாதிரி ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸோட லைஃப் ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சுக்கும் போது நமக்கும் வந்துட்டு அந்த ஒரு ஆர்வம் ஏற்படும். நம்ம அதனால நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் வந்து ரொம்ப நல்லபடியா அமையும். இந்த ஒரு இன்ட்ரடக்ஷனோட நம்ம இன்னைக்கான அத்தியாயத்துக்கு நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி மங்களாச்சரண் வாசிச்சிடுறேன். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூப கதாமக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜனசகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதாம் சகன லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यतदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஸ்ரீல பிரபுபாத் அவங்களோட லீலாமிர்தத்துல 5th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அப்படியே நம்ம ஸ்லைட்ஸோட பார்க்கலாம். யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்குன்னு அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. மாதாஜி நான் வாசிக்கட்டுமா? சேதுலட்சுமி அவசியம் மாதாஜி வாசிச்சு கொடுங்க. சேதுலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Chapter 5, India Revisited, Part 1. Shortly after Srila Bhakti Siddhanta passing away, difference appeared in the Gaudiya Math. Litigation had begun as to who would be the spiritual successor to Bhakti Siddhanta Saraswati and இது எப்படி மாத்தாச்சு சொல்லணும்? BSST பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா. Bhakti Siddhanta Saraswati Thakura had never called for one acharya to be his successor. Rather, he had instructed the members of the Gaudiya Math to form a governing body of 12 men and carry on a concerted effort. Due to factional infighting and unscrupulous activities of certain sannyas and Srila Bhakti Siddhananda's cause, a worldwide movement of propagating Lord Chaitanya's teachings and collapsed. Abhay was at a distance from the fray, was motivated to see that his spiritual master's instructions and cooperation had been disregarded. Under the present circumstances, how could he carry out his spiritual master's order to preach? 1938, his Bombay business diminishing, Abhay, now 42, moved back to Calcutta with his wife and family. Hare Krishna Mataji. Mataji, what would Krishna bring about? Solanuma? சொல்லியாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்னன்னா, நம்ம போன அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம், அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரும் அவங்க வந்து அவங்கள விட்டு போயாச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனால அவங்க ரொம்பவே வருத்தத்தோட இருந்தாங்க. ஏன்னா அம்மா, அப்பா, அப்புறம் குரு அவங்களும் வந்து போயாச்சு. இவங்க எல்லாரும் அவங்களுக்கு ரொம்ப வெல்விஷிங்காகவும் இருந்தாங்க, அதே மாதிரி ப்ரொடெக்டிவாகவும் இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ இவங்க 3 பேருமே இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவங்கள பத்தி நம்ம பார்த்தப்ப என்ன பார்த்தோம்னா, அவங்க ரொம்ப நிறைய எஃபர்ட் போட்டிருந்தாங்க இல்லைங்களா? அந்த சம்பிரதாயத்தை வளர்க்கறதுக்காக ரொம்ப நிறைய
பிரயத்தனம் பண்ணாங்க. அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ் ஓனா வந்து அவங்க வந்து வச்சிருந்தாங்கன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பெரிய பெலஷியல் டெம்பிள், நல்ல மார்பிள்லாம் வச்சு கட்டின டெம்பிள். இந்த மாரி நெறைய வந்துட்டு அவங்க வந்து அதாவது டிவோஷனல் சர்வீஸே ரொம்ப பிரம்மாண்டமா செய்யறது அப்படின்னு. ஏன்னா வந்து இவங்க மாரி அதாவது கோஸ்வாமிகள் மாதிரி வந்துட்டு பக்தி மார்க்கத்துக்கு வர்றதுன்றது சிரமம். அதுவும் வெளியிலேருந்து வரவங்களால முடியாது. அதனால வந்துட்டு டிவோஷனல் சர்வீஸ நல்லா கம்ஃபர்ட் ஜோன்ல நல்ல அம் பெரிய அளவுல செய்யலாம். அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல தான் அவங்க எல்லாத்தையுமே பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா? ஆ கோஸ்வாமிஸ் எல்லாம் தான் ரொம்ப பக்தியா தானே இருப்பாங்க. ஆமா மாதாஜி. ம். அவங்களுதெல்லாம் ரொம்ப எலிவேட்டட் சோல்ஸ் அவங்கலாம். ஆமா. அப்புறம் எப்படி அவங்க வர முடியும்? ஒரு இதுலயே மாதாஜி அவங்க அளவுக்கு நம்பளால வர முடியாது. கம்ஃபர்ட் ஜோன்ல விட. அவங்க வந்து இருக்கறதுக்கு இடம் தேட மாட்டாங்க. அடுத்த வேளை சாப்பாட பத்தி யோசிக்க மாட்டாங்க. அவங்களோட முழு இதுவுமே வந்துட்டு பக்தி மட்டும் தான் இருக்கும் இல்லைங்களா? ஆமா. சாப்பாடு, துணி, இது இருக்க இடம் அதெல்லாம் இல்ல. அவங்கலாம் மரத்தடியில தான் வந்துட்டு தங்கியிருப்பாங்க நைட்டு. அப்படி. அது ஒரே அந்த மாதிரி மரத்தடியில இருக்க மாட்டாங்க. ஆ அந்த மாதிரி நம்மளால இப்ப அப்படி இருந்தா தான் பக்தி பண்ண முடியும் அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கும் இல்லைங்களா? நம்மளால அது முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு, அந்த ஒரு நிலை இல்லாம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லயே அவசியம் பக்தி பண்ண முடியும் அப்படின்றது தான் இவங்க வந்து நமக்கு அத இன்னும் கொஞ்சம் கன்வீனியன்ட்டா பண்ணி குடுத்துருக்காங்க, இவங்க. பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா. சரிங்களா? ஏன்னா கோஸ்வாமிகள் மாதிரி பக்தி பண்றதுன்றது சிரமம் நமக்கெல்லாம். அதனால தான் அது வந்து டெம்பிள் வொர்ஷிப்ப வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல அவங்க எல்லாமே செஞ்சு குடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ப தெரிஞ்சுக்கிறோம். அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்கேன் நானு. கோஸ்வாமிகள்ன்றது ரொம்ப எலிவேட்டட் லெவல் அது. அது வந்து ஒரு சாமானிய மனிதனால அந்த ஒரு வாழ்க்கை முறைய ஃபாலோ பண்ணி பக்தி அவங்க பண்ண புலன்களையே எல்லா புலன்களையும் அடக்கணும் இல்ல மாதாஜி. அடக்கணும். அதனால உங்களுக்கு பசி தாகம் எல்லாம் கூட எடுக்குமோ எடுக்காது. ஆமா, ஆமா. அது மாரி ஜட விஷயங்கள ரொம்ப விலகி இருப்பாங்க. இல்லைங்களா? அவங்கலாம் மஞ்சரிஸ் அவங்கலாம். ரொம்ப எலிவேட்டட் சோல். அதனால இப்ப வந்து என்னன்னா, இவங்க எல்லாமே வந்து ரொம்ப இது பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூரா வந்து ரொம்ப ஆ என்ன சொல்றது? ஒரு லக்ஸூரியஸ் லெவல்ல தான் எல்லாமே அவங்க அதான் பெஸ்ட்டா கிருஷ்ணா சர்வீஸ்லயே நம்மகிட்ட பணம் இருந்தா கூட அத வந்து கிருஷ்ணா சர்வீஸ்ல நம்ம அத இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பண்ணோம்னா, அது ரொம்ப சிறந்தது. அப்படின்ற முறைய தான் நமக்கு அவங்க சொல்லிக் குடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாரி இருந்தப்ப என்னாச்சு அப்படின்னா, அவங்க ப அவங்க இதானதுக்கப்புறம், அவங்க பகவானோட லோகத்த அடைஞ்சதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இங்க வந்து அங்க அந்த கௌடிய மட்ல வந்துட்டு கொஞ்சம் இது சண்டை வந்துருச்சு. யாரு வந்துட்டு அடுத்து அ எடுத்து வழி நடத்துறது அப்படின்றதுல. அதனால வந்து அந்த சண்டை வந்து அவங்களுக்குள்ளார காம்ப்ரமைஸ் ஆகாம, அது வந்து கோர்ட் வரைக்கும்லாம் போகி, அதுல அவங்கலாம் ரொம்ப வந்துட்டு அதிலேயே இன்வால்வ்டா இருந்துட்டாங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் கோர்ட்லயும் வந்து கொஞ்சம் அதெல்லாம் வந்து சமாதானப்படுத்தி 2 பேருக்குமே ஒருத்தவங்களுக்கு அ அ 3/4 ஒருத்தவங்களுக்கு 1/4 பிரிச்சு குடுத்தாங்க. அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். சரிங்களா? அந்த அந்த நிலை இதெல்லாம் நீங்க வந்துட்டு இந்த 5த் சாப்டர் வாசிச்சீங்கன்னா, உங்களுக்கு நல்லபடியா தெரிய வரும். ஆ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்துட்டு அவங்களுக்குள்ள இதுல இருந்தது. அப்ப ஆனா என்ன கான்செப்ட் என்னன்னா, பக்தியில வந்துட்டு ப்ரீச் பண்ணணும். கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதுல வந்துட்டு இன்வால்வ் ஆகாம வேற விஷயங்கள் இருந்ததுனால, அ அது கொஞ்சம் அப்படியே தடைப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இல்லைங்களா? அதுக்கப்புறம் பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர வந்து ஒருத்தவங்கள மட்டும் நியமிக்கல. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, 12 பேர் அந்த கௌடிய மட்லயே 12 பேர வந்து ஒண்ணா சேர்ந்து, சரிங்களா? ஆ அதாவது கவர்னிங் பாடி அந்த மாரி ஒரு கமிஷன் மாதிரி, ஜிபிசி மாரி அமைச்சு, அதுக்கப்புறம் அந்த மத்த வந்து அவங்க எடுத்துட்டு போறதுக்கான விஷயங்கள அவங்க பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த மாரி சண்டை இதெல்லாம் வந்ததுனால, எல்லாமே என்னாச்சு அப்படின்னா, அப்படியே வந்து அது வந்து தடைப்பட்டு போச்சு, அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். ஆனா இங்க வந்து இப்போ இவங்க பிரபுபாதா எப்படி இருக்காங்கன்னா, இப்ப வந்து ஃபேமிலி மேனா இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனால அவங்க வந்து இது எதுலயுமே அவங்க இன்வால்வ் ஆகவே இல்ல. அவங்க எட்டக்க தான் இருந்தாங்க. ஆனா இந்த மாரி வந்து எல்லாமே அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏற்படுத்தின விஷயங்கள்லாம், இந்த மாரி வந்து ம் சரியான முறையில இல்லாதத நினைச்சு அவங்க ரொம்பவே வருத்தப்படுறாங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அ அப்ப இவங்களுக்கு யோசனை வருது. ஏன்னா அவங்க இவங்களுக்கு ஆர்டர் குடுத்தது என்ன? ப்ரீச் பண்ணணும், புக்ஸ் வந்து நெறையா பிரிண்ட் பண்ணணும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? சரி அத நம்ப எப்படி நம்ப செய்யறது? இந்த மாரி ஒரு சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அப்படின்றத ஏன்னா அங்க வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இல்ல. இப்ப இவங்க எப்படி அத வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றது? இவங்களுக்கு குடுத்த அந்த ஆர்டர அப்படின்னு வந்து இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அவங்களோட பிசினஸும் பாம்பேல அவங்க ஏன்னா அவங்களோட பிசினஸ்லயே ஃபர்ஸ்ட் வந்துட்டு போஸ் அவங்களோட இதுல இருந்தாங்க. அதுக்கப்புறம் அ ஸ்மித் லேபரேட்டரி அதுக்கு வந்தாங்க. அப்புறம் தனியாவே அவங்களே ஒரு பிசினஸ் பண்ணாங்க. அப்புறம் எல்லாத்துலயுமே இப்ப என்னாச்சு அப்படின்னா, அவங்களுக்கு சரிவு ஏற்பட்டுச்சுன்றத பார்க்குறோம்.
அப்புறம் மறுபடியும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட 42 இயர்ஸ் ஏஜ்ல வந்து அவங்க மறுபடியும் கல்கட்டாவுக்கு அவங்க போயிடுறாங்க ஒய்ஃபோடையும் ஃபேமிலியோடையும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ எப்படி இருக்குன்னா அந்த கௌடிய மட்லேயும் வந்துட்டு ஒரு சுமூகமான சூழ்நிலை இல்லை, இவங்களோட ஃபேமிலி லைஃப்லேயும் வந்துட்டு அந்த பிஸ்னஸ்லேயும் சுமூகமான நிலை இல்லை அப்படின்ற நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். நெக்ஸ்ட் பத்மா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. Chapter 5, the war. Wherever Abhay went, he seemed to attack the company of his god brothers. Srila Maharaja, they saved Sridhara, with whom he had worked in Bombay, had disaffiliated himself from the factions of the Gaudiya Math, but as a sannyasi, he was still preaching. Sridhara Maharaja wanted to maintain an ashram in Calcutta, so for 20 rupees a month he rented from Abhay the 4 rooms above Abhay's chemical laboratory. This became regular ashrama for sannyasis and brahmacharis, and Sridhara Maharaja put a sign out front, Devananda Saraswati Math. Abhay was glad to encourage Sridhara Maharaja and the others who joined him at his little ashrama. Abhay remained aloof from the warning factions and together pursued their plans for spreading Krishna consciousness. Abhay began to think seriously about writing Vaishnava literature in 1939. That Abhay wrote Introduction to Gita Upanishad. Thank you, Mataji. இங்க இந்த பக்கம் இருக்கு இல்லையா மாதாஜி, ப்ளூ கலர்ல? என்ன Mataji? ப்ளூ கலர்ல இருக்கு இல்ல, இது வாசிக்கிறீங்களா? இருக்கேன், இருக்கு. Bhakti Saranga Goswami conferred upon Abhay the little, however, thought it inappropriate to give Abhay the same title as their spiritual master, and he asked that Abhay's title be changed to Bhakti Vedanta. Abhay accepted the title as a further commitment to his spiritual path of preaching Krishna consciousness. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. இப்ப இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, இப்ப அங்க கௌடிய மட்ல ஒரு நல்ல சுமூகமான நிலையில, அது மாதிரி இங்க ஃபேமிலிலயும் அவங்களுக்கு அந்த பிசினஸ்லயும் சரிவு இருக்குன்றத பாக்குறோம். ஆனா எங்க அபயச்சரன் பிரபுபாதா போனாலும் அவங்களுக்கு நல்ல டிவோட்டிஸோட இது அசோசியேஷன் நல்லபடியா அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? காட் பிரதர்ஸ்னா மற்ற சன்னியாசிகளோட, சரிங்களா, அவங்கள தான் நம்ம எல்லாருமே காட் பிரதர் காட் சிஸ்டர் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் வருவோம். அந்த மாதிரி அவங்களுக்கு காட் பிரதர்ஸோட அசோசியேஷன் நல்லபடியா கிடைச்சிட்டு இருந்தது. அப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க வந்து ஸ்ரீதர மகாராஜா அப்படின்னு ஒருத்தவங்களும் இருந்தாங்க. அவங்க வந்து பாம்பேல பிரபுபாதா அவங்க பிசினஸ் அங்க நடத்திட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அலகாபாத்ல அது நல்லபடியா வரலன்னதும் பாம்பேல போய் அவங்களே ஒரு பிசினஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோமே. அப்ப அங்க ஒரு மட் இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அங்க வந்துட்டு இவங்க சந்திச்சிருக்காங்க ஸ்ரீதர மகாராஜா அவங்கள. இவங்க வந்து இந்த கௌடிய மட் அந்த கான்ஃப்ளிக்ட் உள்ளார இவங்க போகல, சரிங்களா? இவங்களும் என்ன பண்றாங்கன்னா, ப்ரீச்சிங் தான் ரொம்ப முக்கியம், அதுல தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுல வந்து இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ஸ்ரீதர மகாராஜர் அவங்களோட சேர்ந்து அபயச்சரன் பிரபுபாதா அவங்களும் நிறைய விஷயங்கள், அது ப்ரீச்சிங் ரிலேட்டடான அதுக்கப்புறம் சம்பிரதாயத்தை வளர்க்குற விஷயங்கள்ல நல்லபடியாக ஈடுபடுறாங்க. இப்போ வந்து பிரபுபாதாவும் கல்கட்டாவில் தான் இருக்காங்க. அவங்க வந்து கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காங்க. அவங்களோட ஃபேமிலி வந்துட்டு அதே பில்டிங்ல 3rd ஃப்ளோர்ல இருக்காங்க. 4th ஃப்ளோர்ல ஸ்ரீதர் மகாராஜா. இப்படி வந்துட்டு ஒரு பில்டிங் ரெண்ட் எடுத்து இதுல எல்லாரும் கீழே வந்து பிரபுபாதா அவங்களோட கெமிக்கல் லெபார்டரி ஒன்று சின்னதாக வச்சு அவங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்படியே மேலே ஃபேமிலி இருக்கு மேல் ஃப்ளோர்ல, அதுக்கு மேலே வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க சன்னியாசிகள்லாம். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த பில்டிங் இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த இதுவே வந்து இப்போ வந்து தேவானந்த சரஸ்வதி மட் அப்படின்னு ஒரு பேர் வச்சு அதில் வந்து ஸ்ரீதர் மகாராஜர் அப்புறம் இன்னும் பிரம்மச்சாரிகள் 2-3 பேர் எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக அதை வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் பற்றி பேசிக்கிறது, அப்புறம் என்னென்னலாம் சேவைகள் அதுக்கப்புறம் ப்ராக்ரஸாக. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் நிறைய வந்து ப்ரீச் பண்ணணும், நிறைய புக்ஸ் வந்துட்டு எழுதணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் அவங்க எல்லாரும் நல்லபடியாக தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் இதில் வந்து அதனால எப்பயுமே ஸ்ரீதர் மகாராஜரை வந்து பிரபுபத்தை வந்து ரொம்பவே என்கரேஜ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்க எல்லாரும் சேர்ந்து நல்லபடியாக கௌடிய மட்டில் அந்த அடுத்தடுத்து விஷயங்கள்லாம் நல்லபடியாக பண்ணுறாங்க. இப்போ என்னென்னா இந்த அதாவது இந்த பிரிவினை அதெல்லாம் அது அது விஷயத்துல இவங்க வந்து விலகியிருக்காங்க. ஆனா மறுபடியும் பிளான்ஸ் பண்றாங்க. எப்படி வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ இன்னும் நல்லபடியா நம்ம கொண்டு போறது, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்றத அதுல தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்பதான் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா 1939ல பிரபுபாதா வந்து ஃபர்ஸ்ட் பகவத்கீதைக்கு இப்ப நம்ம பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்னு படிக்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி ஃபர்ஸ்ட் பகவத்கீதைக்கு அவங்க வந்து இது கமெண்ட்ரி எழுதும்போது அது வந்து இன்ட்ரோடக்ஷன் டு கீதோபனிஷத் அப்படின்னு வந்து அவங்க எழுதுறாங்க. இப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் எப்படி ஸ்ப்ரெட் பண்றது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த தன்னோட வாழ்க்கையில ஸ்திரமா எடுத்துக்கிறாங்கன்றத பார்க்குறோம். அதே மாதிரி அந்த பிரிவினைகள் கிட்ட எல்லாம் அவங்க போகாம இருக்காங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பக்தி சாரங்க கோஸ்வாமி அவங்க வந்து பிரபுபாத்தாவோட இந்த லிட்ரேச்சர்லாம் அந்த கமெண்ட்ரிஸ்லாம் எழுதுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு டைட்டில் கொடுக்கணும் அப்படின்னு வந்து விருப்பப்பட்டு பக்தி சித்தாந்த அப்படின்றத சஜஸ்ட் பண்றாங்க. அப்ப ஸ்ரீதர் மகாராஜர் சொல்றாங்க, இல்ல அது வந்து குரு மகாராஜரோடது, அதனால அதே வந்துட்டு நம்ம வைக்க வேண்டாம். பக்தி வேதாந்தா, பக்தி அப்படின்றது வேதாந்தா அப்படின்றது அந்தம் இல்லையா, பக்தியோட எண்டு அந்தம், வேதாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முழுமை அப்படின்னு அர்த்தம். அப்ப பக்தி வேதாந்தா அப்படின்னு வந்துட்டு பேர் வைக்கிறாங்க. அதையும் வந்துட்டு இது வந்து பிரபுபாதாவும் நல்லபடியா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது ஒரு உந்துதலா இருக்கும் இல்லைங்களா, ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்துல நல்லபடியா ப்ரீச்சிங் பண்றதுக்கான விஷயங்கள்ல அவங்க மறுபடியும் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்தது ஸ்லோகம் வாசிச்சவங்க தவிர்த்து வேற யாரெல்லாம் வாசிக்கலையோ இன்னைக்கு அவங்களாம் அவசியம் வாசிக்கிறதுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? வரல மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்துட்டு மோகன்தாஸ் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி. பிரேமா மாதாஜி அடுத்து நீங்க அவசியம் வாசிச்சு கொடுங்க. இல்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. Chapter 5, the war. September 3rd, 1939. England swept India into war without consulting any Indians. Gandhiji opposed the idea of Indians taking up the arms. In 1942, the Quit India movement. Subhash Chandra Bose fought against the British in his own way. Subhash Chandra Bose got Hitler to agree that when the Germans captured Indian soldiers, Germans would return them to Bose. Similar agreement with Tojo in Japan. Bose began to prepare his army to invade India from the north. In 1943, the British found that the Japanese, who had already taken Burma, were at the doors of India approaching Bengal. The government created artificial famine. British sank many Indian boats carrying food and destroyed large rice crops. Fearing that they would fall into the hands of the enemy, famine and starvation engulfed local Indians, the worst to hit Bengal in 150 years. Also, the government removed control on the food cost, so the price skyrocketed. Many died in the streets of Calcutta. For the common people, the empire's prescription was uniform and simple: starvation. Unless the leadership was Krishna conscious, and neither Gandhi nor Subhash Chandra Bose was, the government would not be able to provide any real solutions. Srila Prabhupada. One American gentleman was present at that time. He remarked, "People are starving in this way. In our country, there would have been a revolution." Yes, but the people of India are so trained that in spite of artificial famine, they did not commit theft, stealing others' property.
people were dying. Still, they thought, all right, God has given. This was the basic principle of the Vedic civilization. More than ever, Krishna consciousness was the then prime necessity. Hare Krishna Mataji. விஜய் பிரணாம்ஸ் பிரபுஜி. இப்போ என்னன்னா இது இப்படி ஒரு நிலையில இருக்கு சரிங்களா. மத் இப்படி இருக்கு, ஃபேமிலியில பிஸ்னஸும் சரிவில் இருக்கு. இப்போ கண்ட்ரி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்க போறோம். கண்ட்ரி எப்படி இருக்குன்னா இங்கிலாண்டோட ஆதிக்கத்துல இருக்கு இல்லைங்களா. அப்ப என்னாச்சுன்னா இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும் சண்டை ஏற்பட்டுச்சு. ஹிட்லர் இருந்தாங்க அப்போ அங்க, சண்டை ஏற்பட்டுச்சு. அப்ப என்னாச்சு அப்படின்னா இந்தியா இவங்க இங்கிலாந்து வந்து இந்தியாவோட சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து இந்தியன் சோல்ஜர்ஸையும் அந்த வார்ல வந்து அவசியம் பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னாங்க. ஆனா எதுவுமே இவங்ககிட்ட சஜஷனே கேட்கல, நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்கல. ஆர்டர் தான் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கணும்னு. ஆனா இது வந்து யாருக்குமே பிடிக்கல. ஆக்சுவலா வந்துட்டு இங்கிலாந்து ஜெர்மனி கூட சண்டை போடுறதுல இந்தியன் சோல்ஜர்ஸ்க்கு அதுல ஜாயின் பண்ண விருப்பமே இல்லை. ஆனாலும் வந்து இப்ப என்ன அப்படின்னா இங்கிலாந்து வந்து எல்லாரையும் பேசி தன்னோட இதுக்கு முடிவுக்கு சம்மதம் எடுத்துட்டு வர முயற்சி பண்ணிட்டு இருந்தது சரிங்களா. இப்படி வந்து 2 மில்லியன் பீப்புளை வந்து போர்ல வந்து இணைக்கிறதுக்கு அவங்க முற்பட்டு இருந்தாங்க அப்படின்றத பாக்குறோம். எப்படி அவங்கள சமாதானப்படுத்தி இப்ப நீங்க எங்களுக்கு சப்போர்ட்டிவா இல்லைன்னா ஜப்பான் வந்து அவங்களை வந்து ஆளுமை பண்ணுவாங்க, அது பரவாயில்லையா அவங்களுக்கு அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வந்து சேர்த்தாங்க. அப்படியே எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஆனா இது வந்து மகாத்மா காந்தி இதுக்கு வந்து ஒத்து வரல. ஏன்னா அவங்க வந்து குவிட் இந்தியா மூமெண்ட் அப்படின்றத வந்து அவங்க ஆரம்பிச்சு அவங்களும் அதை வந்து செயல்படுத்திட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இதே மாதிரி இந்த பக்கம் சுபாஷ் சந்திர போஸ், ஏன்னா ஒரு பக்கம் மகாத்மா காந்தி வந்து இந்த இதுல இருந்தாங்க இல்லைங்களா, அதாவது சாத்வீகமா எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவங்க வந்து போர் பண்ணி அதை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை ரெண்டு பேர் இதுலயும் இருக்கு இல்லைங்களா. அஹிம்சை இவங்களது, மகாத்மா காந்தி இது, இவங்களது வந்து போர் பண்ணியாவது நம்ம வந்து வின் பண்ணணும் அப்படின்றது கண்ட்ரிய. இப்படி நடந்துட்டு இருக்கு. இப்ப இந்த பக்கம் வந்து சுபாஷ் சந்திர போஸ் இவங்க வந்து குவிட் இந்தியா மூமெண்ட் எதுலயும் நாங்க பங்கெடுத்துக்க மாட்டோம்ன்ற ஒரு நிலையில இருக்காங்க. அதே வந்து சுபாஷ் சந்திர போஸ் யாருன்னா பிரபுபாத் அவங்களோட கிளாஸ்மேட் அவங்க சரிங்களா. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ஹிட்லர் அவங்க கிட்ட வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த மாதிரி நீங்க போர்ல வந்துட்டு உங்களுக்கு இந்தியன் சோல்ஜர்ஸ் கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி எங்ககிட்ட நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அந்த அக்ரிமெண்ட்டும் ஓரளவுக்கு ஒத்து வரல. அதுக்கப்புறம் அதே மாதிரி ஜப்பான் கிட்டயும் அவங்க வந்து அக்ரிமெண்ட் பண்றாங்க, அதே மாதிரி அக்ரிமெண்ட். ஆனா அதுலயும் அவங்களுக்கு ரொம்ப வந்து ஒத்துழைப்பு கிடைக்கல. இருந்தாலும் என்ன ஆகுது அப்படின்னா இவங்களோட இந்த பிரயத்தனத்தினால ஓரளவுக்கு ஆர்மி வந்துட்டு பீப்புள் வந்து இவங்களால கொண்டு வர முடிஞ்சது. அது வந்து சிங்கப்பூர்ல இவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க சரிங்களா. இப்படி இவங்க வந்து பிரிட்டிஷ் எதிர்த்து போர் பண்றதுக்காக சுபாஷ் சந்திர போஸ் ஆர்மி பீப்புளை இவங்க இந்த பக்கம் கேதர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மகாத்மா காந்தி குவிட் இந்தியா மூமெண்ட் அவங்க அதை செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா 1943ல ஜப்பான் வந்து ஆல்மோஸ்ட் பர்மா வரைக்கும் அவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுறாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் பர்மாக்கு பக்கத்துல பார்த்தா பெங்கால் தான் வருது இல்லைங்களா. அப்ப அடுத்த டோர் ஸ்டெப் வந்து இந்தியாவுக்கு தான் அவங்க ஆக்கிரமிப்பு பண்றதுக்கு அவங்க ரெடியா வராங்க. அப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்போ உள்ள கவர்மெண்ட், இங்கிலாந்து கவர்மெண்ட், அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஆர்டிபிஷியல் அந்த வறட்சி அந்த இது இருக்கும் இல்லைங்களா, பசி பட்டினி வறட்சி இதெல்லாம் அதை வந்து ஏற்படுத்துறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய இந்தியன் போர்ட்ஸ் வந்துட்டு நிறைய இந்த ஃபுட்டு இதெல்லாம் ரைஸ் கிராப்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க இல்லைங்களா. அது எல்லாத்தையுமே வந்து எனிமீஸோட கைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்துட்டு முழுகடிச்சிடுறாங்க. முழுகடிச்சிட்டு ஸ்டார்வேஷனை கொண்டு வந்துடுறாங்க சரிங்களா. இந்த பஞ்சம் வறட்சி இதெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்துடுறாங்க. இது வந்து இயற்கையாக நடக்கல, பிரிட்டிஷ் வந்து ஆர்டிஃபிஷியலாக உண்டு பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இந்த ஸ்டார்வேஷன் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா 150 இயர்ஸ்க்கு முன்னாடி இப்படி ஒரு பஞ்சம் ஏற்பட்டுச்சுங்களாம், பட்டினி இந்த விஷயங்கள்லாம். அந்த மாதிரி ஒரு நிலை வந்து அப்போ ஏற்பட்டுச்சுங்களாம். அதாவது ஃபுட்டெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதிகமான விலைவாசி ரொம்ப உயர்ந்து இருந்ததுங்களாம். அதாவது வந்து ஒரு 6 ருபீஸ் அப்படின்றலாம் 50 ருபீஸ் அப்படின்ற அளவுக்கு சரிங்களா. அந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப அதிகமாக, அதாவது அதை இங்கே பார்க்குறோம்ல ஸ்கை ராக்கெட் அந்த அளவுக்கு. ஒரு 5 ரூபாய்க்கு கிடைக்கிற பொருள்லாம் ஒரு 5000 ரூபா போட்டு வாங்கினாதான் முடியும் அந்த மாதிரி சரிங்களா. ஒரு ரொம்ப வந்துட்டு விலை அதிகமாக விற்குது. இதெல்லாம் ஒரு சாமானிய மனிதர்களால இதெல்லாம் விலை கொடுத்து வாங்க முடியாதனால அவங்களுக்குலாம் மிச்சமாக கிடைச்சது அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டார்வேஷன் தான், பட்டினி வேதனை பஞ்சம் இதுதான் வந்து அவங்களுக்கு கிடைச்சிது. இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் இதை வந்து இந்த சைடு ஏற்படுத்துறாங்க சரிங்களா. ஸோ தட் ஜப்பானி இந்த பக்கம் வர விடாம அவங்களும் தடுக்கிறாங்க. இப்போ இதுல என்ன தெரிய வருது அப்படின்னா இப்போ இது எல்லாமே
ஆக்கிரமிப்பு, இந்த அரசியல் சட்டம் இதெல்லாம் இது எல்லாமே கிருஷ்ணரோடது இல்லைங்களா? பகவானோடது. எல்லாமே இது இன்னைக்கு இந்த மாதிரி நடக்கும். அப்புறம் அடுத்து மறுபடியும் வேற மாதிரி மாறும். அப்பயும் வேற வேற மாதிரி பொலிட்டிக்கல் இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படின்றதுனால இதுக்கு ரியல் சொல்யூஷன் அப்படின்றது கவர்மெண்டாலலாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்றது இங்க சொல்றாங்க. அதனால என்னன்னா கிருஷ்ண உணர்வு எல்லார்கிட்டயும் இருந்தது அப்படின்னாலே அது வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் நிவாரணமா அமையும் அப்படின்றது தான் வந்து பிரபுபாத் அவங்க வந்து கோரிக்கையா வைக்கிறாங்க. இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அமெரிக்கன் ஜென்டில்மேன் சொன்னாங்களாம், he remarked people are starving in this way. இந்த மாதிரி ரொம்ப சிரமப்படுறாங்க எல்லாரும் சாப்பாட்டுக்காகவே. சரிங்களா? அதாவது இதை வந்து எப்படி சொல்றாங்கன்னா, அந்த குப்பையில வந்துட்டு இருக்கும் இல்லைங்களா சாப்பாடு, அதை வந்து மற்ற இந்த ஜீவராசிகள்லாம் போய் சாப்பிடும் இல்லைங்களா, அதை வந்து தள்ளி விட்டுட்டு போய் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு இருந்ததுங்களா அப்போ இது பஞ்சம். இந்த மாதிரி அதுக்காக இந்த படம் போட்டிருக்காங்கல்ல மாதாஜி, அந்த பையன் சாப்பிடுற மாதிரி ஒரு படம் போட்டிருக்காங்க. தான் இருக்கு, கஷ்டமா இருக்கு. ஆமா, அந்த மாதிரி ஸ்டார்வேஷன்ல எல்லாரும் இருக்காங்க ரொம்ப சிரமத்துல. ஆமா மாதாஜி, அது ரிலேட்டடான படம் தான் இது. சரிங்களா? இப்படி இருக்கு அந்த சமயத்துல. அப்ப இன் அவர் கண்ட்ரி தேர் வுட் ஹேவ் பீன் ரெவல்யூஷன் அப்படின்னு நம்ம இங்க பார்த்துட்டு, எஸ் பட் த பீப்புள் இன் இந்தியா ஆர் சோ ட்ரெயின்டு தட் இன்ஸ்பைட் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் ஃபெமைன் தே டிட் நாட் கமிட் தெஃப்ட். இவ்வளவு பஞ்சம் பசி பட்னிலையும் அவங்க வந்து இந்த திருடுறது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் செய்யவே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? ஸ்டீலிங் அதர் ப்ராப்பர்ட்டிஸ், அடுத்தவங்களோட பொருளுக்கு ஆசைப்பட்டதே இல்லை அப்படின்றத சொல்றாங்க. பீப்புள் ஆர் டையிங், உயிரே போற நிலை வந்தாலும் திருட்டு, அடுத்தவங்களோட பொருளை ஆக்கிரமிப்பு பண்றது, இந்த விஷயம் எதுவுமே அப்ப நடக்கல. ஸ்டில் தே தாட் ஆல் ரைட் காட் ஹேஸ் கிவன். பரவாயில்ல, இந்த சிரமம் எனக்கு வந்துச்சா இது பகவான் எனக்கு கொடுத்தது அப்படின்றத ஏத்துக்கிற அந்த தைரியம், மனப்பக்குவம். ஏன்னா அந்த கஷ்டப்படுற நேரத்துல தான் அந்த தைரியம் வரும் இல்லைங்களா? மனப்பக்குவம் வரும். யாருக்கு வரும்? யார் ஒருத்தவங்க ஆன்மீகத்துல ஸ்திரமா இருக்காங்களோ அவங்களுக்கு வரும் இல்லைங்களா? அதுதான் நமக்கு பாரு, ஆல் ரைட் காட் ஹேஸ் கிவன் அப்படின்னு தான் ஏத்துக்கிட்டாங்களே தவிர இந்த திருட்டு இல்லைன்னா வந்துட்டு அடுத்தவங்களோட இதை ஸ்டீல் பண்றது இந்த மாதிரி விஷயம் எதுவுமே அவங்க செய்யல. தட் வாஸ் த பேசிக் பிரின்சிபல் ஆஃப் வேதிக் சிவிலைசேஷன் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் இப்போ வந்து நம்ம இந்த மெட்டீரியல் கல்வி நம்ம நிறைய படிக்கிறோம் இல்லைங்களா? அதுல பார்த்தோம்னா எப்பயுமே ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீல் தான் இருக்கும். என்னதான் உயர்ந்த படிப்பு படிச்சிருந்தாலும் அதுல வந்து ஒரு இன்செக்யூர்டா இருப்பாங்க. ஏன்னா யாருக்கோ கீழே வேலை செய்வோம். அப்ப நமக்கு அந்த வேலை நிக்குமா நிக்காதான்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஆனா வந்துட்டு வேதிக் கல்ச்சர்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு படிப்பு அங்க இருக்காது. தன்னோட திறமைக்கு ஏத்த ஒரு படிப்பு தான் அவங்க படிப்பாங்க. அதை வச்சு அவங்க வந்துட்டு நல்லபடியா யாரையும் டிபெண்ட் பண்ணாம அவங்க தன்னை பார்த்துப்பாங்க. அதனால அந்த பயம்ன்றது இருக்காது. ரொம்ப வந்து ஹெல்த்தி மைண்ட்ல இருப்பாங்க. அவங்கள ஆன்சைட்டி இருக்காது. தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. சரிங்களா? ஆனா இப்போ வந்து அதான் இது வந்து ஒரு இதுல சொன்னாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்துட்டு இங்கிலாந்து வந்து இந்தியா வந்துட்டு பார்க்குறப்போ, ஏன்னா எப்படியும் இந்த இதுக்காக ட்ரேடுக்காக தானே வந்தாங்க. ட்ரேடுக்காக வந்து தானே இந்த வளங்கள்லாம் பார்த்துட்டு ஆக்கிரமிப்பு பண்றதுக்காக வந்தாங்க. அப்ப வந்து பார்த்தப்போ ஒருத்தவங்க சொன்னாங்களாம், பார்த்துட்டு போயிட்டு, எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்களாம், ஒண்ணும் முடியலையாம் ஆக்கிரமிப்பு பண்றதுல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வேதிக் சிவிலைசேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. அப்புறம் வந்துட்டு ஒரு போயிட்டு இங்கிலாந்துல இன்னொரு மினிஸ்டர்கிட்ட சொன்னோடனே அவங்க வந்து செக் பண்ணாங்களாம். நார்த் டு சவுத், ஈஸ்ட் டு வெஸ்ட் எல்லாம் போய் பார்த்துட்டு, இந்த கண்ட்ரி யாராலையுமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு இடத்துல கூட இது இது இல்லாமைன்றதே கிடையாது. எல்லாருமே மென்டலி ஸ்ட்ராங். அதே மாதிரி செல்வத்திலும் ரொம்ப வந்துட்டு உயர்ந்திருக்காங்க அப்படின்றது வந்து சொன்னாங்களாம். சரி, அப்படின்னா இதோட ரூட் காஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டப்ப இவங்களோட அந்த கல்ச்சர் தான் அப்படின்றத சொன்னாங்களாம். என்னைக்கு நம்ம அந்த கல்ச்சரை மாத்திரமோ அப்பதான் இவங்களை வந்து நம்ம வந்து டாமினேட் பண்ண முடியும். அதே மாதிரி அந்த குருகுலம் அந்த இதெல்லாம் இருந்தது இல்லைங்களா, அதெல்லாம் வந்துட்டு டெமாலிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல கொண்டு வந்தாங்க. அவங்களோட அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அப்படியே எல்லாம் வந்துட்டு மாறி அடையாளம் இப்போ இல்லாம போச்சு. ஹரே கிருஷ்ணா. தட் வாஸ் எல்லா பழக்கமும் வந்துருச்சு. தட் வாஸ் த பேசிக். அதான் இப்ப வேதிக் சிவிலைசேஷன்ல உள்ளவங்க ஸ்ட்ராங்கா உள்ளவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, யாருமே வந்துட்டு திருடல, யாரோட ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணல. ஆல் ரைட் காட் ஹேஸ் கிவன் அப்படின்றத ஏத்துக்கிட்டாங்கன்றத பாக்குறோம். அதான் மோர் தென் எவர் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வாஸ் த பிரைம் நெசசிட்டி. அப்போ நம்ம இந்த கிருஷ்ண உணர்வுல இருக்கும்போது
நம்மளால எதையுமே ஃபேஸ் பண்ண முடியும், எதையுமே அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மற்றபடி இந்த மாதிரி வேற வேற பிரயத்தனங்கள்லாம் பண்ணோம்னா கூட அது வந்து ரியல் சொல்யூஷனாக இருக்காது, டெம்பரரி சொல்யூஷனாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண பிரேமா மாதாஜி. அந்த காலத்துல ஈசாவாசிய பிரின்சிபலா ஃபாலோ பண்ணியிருக்காங்க மாதா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா புஷ்ப ஹரே மாதாஜி. ஆமா, நமக்கானது என்னவோ நம்ம கொட்டா அதை மட்டும் எடுத்துக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரி ஓம் மாதாஜி. இப்பதான் எல்லாம் கொள்ளை அடிச்சிட்டு இருக்காங்க மாதாஜி கலியுகத்துல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது Hare, Hare Krishna Mataji. There was the need more than ever to propagate Krishna consciousness. Abhay conceived, wrote, edited and typed the manuscript in English, designed the logo for the magazine with Lord Chaitanya and crowds of people groping the darkness to receive light from the Lord Chaitanya with the little back to Godhead in 1944. Motto: Godhead is light, nescience is darkness. Where there is Godhead, there is no nescience. Printed BTG and Back to Godhead is Saraswati Press and distributed by the prestigious bookshelves Thacker's Prick and Company. The central theme of Back to Godhead was clearly the order of Bhakti Siddhanta Saraswati to bring up a realization of humanity with the central nation of the Supreme Personality of Godhead. The first edition, the BTG, was printed as a 44-page publication. Abhay expressed his confidence that the spiritual resources of India could be used by everyone, not only the enhance the glory of India, but the benefit the whole world. BTG focused on presenting the timeless message of the Vedas, but in the context of the crisis at that time, he presented Vedic evidence and logical arguments to explain the transcendental nature of Godhead and the individual souls both being deathless, blissful and full of knowledge. Because men have forgotten and neglected their vital connection with God, they can never be satisfied in the material world. The second edition of BTG was an one-page edition due to government restrictions on the newsprint. After 2 issues of Back to Godhead, Abhay had to stop publication as printing was costly, but Prabhupada kept writing new beginning in the February 1952. Hare Krishna Mataji. Thank you Mataji. மாதாஜி. இப்போ வந்துட்டு பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூராவும் வந்துட்டு மேகசின் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் மொமெண்ட்டுக்கு ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு ஹார்மோனிஸ்ட் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது மாதிரி அந்தந்த லோக்கல் அந்த லாங்குவேஜுக்கு ஏற்ற மாதிரி அங்கே உள்ள புரியக்கூடிய முறையிலையும் வந்து அவங்க வந்து மேகசின்ஸ் வந்து வெளியிட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்போ ஏன்னா பிரபுபதாக்கு வந்து அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை ப்ரீச் பண்ணணும், அப்புறம் நிறையா பிரிண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா ஸ்கிரிப்சஸ். ஸோ அந்த வகையில் இப்போ என்னென்னா இவங்க பிரபுபதா வந்து பேக் டு காட்-ஹெட் அப்படின்ற மேகசின் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க சரிங்களா? அப்போ அதை வந்து நல்லபடியாக அவங்க எழுதி எடிட் பண்ணி மேனுஸ்கிரிப்ட்லாம் பண்ணுறாங்க, இங்கிலீஷில் தான் பண்ணுறாங்க சரிங்களா? அது லோகோ வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபு இருக்காங்க, அதை இங்கே நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்குது பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவங்களோடது. அதுக்கப்புறம் வந்துட்டு சைத்தன்ய மகாபிரபுவோட மெசேஜ் கிடைக்கிற மாதிரியும் பேக் டு காட்-ஹெட் அவங்களோட மெசேஜ் மூலயமா இக்னோரண்ட்டில் உள்ளவங்க லைட்னஸ்க்கு வர மாதிரியும், அதாவது டார்க்னஸில் உள்ளவங்க லைட்டுக்கு வர மாதிரியும் வெளிச்சத்துக்கு வர மாதிரியும் அந்த லோகோலாம் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இது வந்து 1944 அவங்க தயாரிக்கிறாங்க. காட்-ஹெட் இஸ் லைட்,
நீசன்ஸ், அதாவது மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் டார்க்னஸ். வேர் there is Godhead there is no நீசன்ஸ். அதாவது எங்க வந்துட்டு பகவானோட அனுகிரகம் இருக்கு, அதாவது பகவான், அதாவது அந்த லைட்னஸ், ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எங்க இருக்கோ அங்க வந்து இந்த அறியாமை இருள் வந்து இருக்காது அப்படின்றத சொல்ற மாதிரி அந்த லோகோ இருக்கு. இதை வந்து உணர்த்துறதுக்காக இந்த பேக் டு காட் வந்து அவங்க வந்து பப்ளிஷ் பண்றாங்க. அப்போ வந்து சரஸ்வதி பிரஸ்ன்னு அவங்களுக்குன்னு தனியாக ஆக்சுவலாக ப்ரெஸ் இருந்தது. இவங்க பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா வந்து அவங்க ப்ரெஸ் வச்சுருந்தாங்க இல்லைங்களா. ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து அந்த கான்ஃப்ளிக்டில் என்னாச்சு, அதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் போச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சரஸ்வதி ப்ரெஸ் அப்படின்ற ஒரு ப்ரெஸ்ஸில் அவங்க பிரிண்டிங் கொடுக்குறாங்க. அதே மாதிரி புக் செல்லரும் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தாக்ரே அப்படின்றவங்க தான். ஸ்பிங்க் அண்ட் கம்பெனி அப்படின்ற கம்பெனியில் அவங்க வந்து அதுவும் ரொம்ப பெரிய புக் செல்லராங்க, அப்போது ப்ரெஸ்டீஜியஸ் புக் செல்லராக இருக்காங்க. அவங்க மூலயமா இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அப்போ இந்த சென்ட்ரல் தீம் வந்து பேக் டு காட் எய்ட் அப்படின்றத பார்க்குறோம். வாஸ் கிளியர்லி த ஆர்டர் ஆஃப் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரா. அவங்களோட இதில் அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி இது வந்து நல்லபடியாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். டு பிரிங் அப் த ரியல் ரிலேஷன் ஆஃப் ஹியூமனிட்டி வித் சென்ட்ரல் ரிலேஷன் ஆஃப் த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நமக்கும் பகவானுக்கும் சம்பந்தம் இருக்கிற விஷயத்த குறிப்பிடுற விதமாக இருக்குது. சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்துட்டு எத்தனை பேஜஸில் பண்ணுறாங்கன்னா 44 பேஜஸில் பண்ணுறாங்க. சரிங்களா, பப்ளிகேஷன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அபய் எக்ஸ்பிரஸ்ட் இஸ் கான்ஃபிடன்ஸ் தட் த ஸ்பிரிச்சுவல் ரிசோர்ஸ் ஆஃப் இந்தியா கேன் பி யூஸ்டு பை எவ்ரி ஒன். இந்த ரிசோர்ஸ் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ரிசோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஏன்னா சனாதன தர்மம் இல்லைங்களா, எல்லாருக்கும் உகந்தது இது. அதனால் இது வந்து வெறும் இந்தியா வந்து குளோரிஃபை பண்ணுறது மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடு இது அப்படின்னு ஒவ்வொரு ஆத்மாவும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு தர்மம் அப்படின்றத வந்து இவங்க கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பேக் டு காட் ஹெட் அது வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுல வந்து presenting the timeless message of the Vedas. வேதத்தில் உள்ள விஷயங்களை அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். இதில் என்ன இன்னொன்று அப்படின்னா he presented Vedic evidence and logic arguments to explain the transcendental nature of Godhead and the individual souls. பகவானோட மகிமை பற்றியும் ஆத்மாக்கள் நம்மலாம் எப்பயுமே சச்சித்தானந்தம் இல்லையா, நமக்கெல்லாம் வந்து டெத்து கிடையாது, அதுக்கப்புறம் எப்பயும் பரமானந்த நிலையில் இருக்கிறவங்க, ஃபுல் ஆஃப் நாலேஜில் உள்ளவங்க, இதெல்லாம் வந்துட்டு இந்த மெசேஜஸ்லாம் கொண்டு போய் சேர்க்குற விதமாக இருக்குது. பிகாஸ் men have forgotten and neglected their vital connection with God. நமக்கும் பகவானுக்கும் சம்பந்தம் இருக்கு இல்லைங்களா, ஆனால் அதை மறந்துட்டோம். அதை வந்து மறுபடியும் நினைவுக்கு கொண்டு வரும் விதமாக இருக்கு அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். they can never be satisfied in the material world. அதாவது நம்மளால இந்த மெட்டீரியல் உலகத்தில் சாட்டிஸ்ஃபைடாக இருக்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது இல்லைங்களா. எவ்வளவு விஷயம் நமக்கு கிடைச்சாலும் நம்மளுக்கு நம்ம என்னது ஆசைப்பட்டது எல்லாம் நடக்குது அப்படின்னாலுமே அது தக்க வச்சுக்குவோமா அப்படின்ற பயமாவது இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு பயமாவது இருக்கும். ஸோ அதனால் இந்த ஜட உலகத்தில் நம்ம வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைட் லைஃப் நம்ம இருப்போமா அப்படின்னா கண்டிப்பாக அது சிரமமான ஒரு விஷயம் இல்லைங்களா. ஏன்னா எல்லாமே நிதர்சனம் இல்லாத ஒரு விஷயன்றதுனால நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நடந்தால் கூட அது நம்மக்கிட்ட நிலைச்சிருக்குமான்ற பயத்திலே தான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லைங்களா. ஸோ இந்த எப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மறுபடியும் கிடைக்கும், எப்போ அந்த அறியாமை போயிட்டு ஜட உலக வாழ்க்கையிலேருந்து நம்ம வெளிப்பட்டு பகவான் ஆத்மா அப்படின்னு நிலைக்கு வந்து நம்ம வந்துட்டு இருப்போம் அப்படின்னா நமக்கும் பகவானுக்குமான அந்த சம்பந்தம்லாம் தெரியணும். அப்போ இந்த மாதிரி வேதிக் மெசேஜஸ் எல்லாம் அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வெளியிடுறாங்கன்றதை பார்க்குறோம். செகண்ட் எடிஷன் வந்து 1 பேஜில் தான் நடந்தது. ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து 44 பேஜ் இல்லைங்களா, செகண்ட் எடிஷன் வந்து 1 பேஜில் தான் கிடைச்சிது அவங்களுக்கு. ஏன்னா அப்போ வந்து பேப்பர்ஸ் வந்து கிடைக்கல, ஏன்னா இந்த போர்லாம் நடந்துட்டு இருந்தது இல்லைங்களா. ஸோ அதனால் பேப்பர்ஸ் வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மற்ற விஷயங்களுக்கு நிறைய தேவைப்பட்டதுனால பேப்பர்ஸ் வந்து ரொம்ப, அதாவது நிறைய லெட்டர்ஸ்லாம் எழுதி நிறைய வந்து ரெக்வஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து கிடைச்சது அப்படின்றதுனால, அதுவும் ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருந்ததுனால அவங்களால வந்து பேப்பர்ஸ் வந்து வாங்க முடியாததுனால அவங்க வந்து 1 பேஜில் அவங்க வந்து மேகசின் வந்து வெளியிட்டாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா ரெண்டு தடவை தான் வந்து பேக் டு காட் எய்ட் அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது, கிடைக்கல, பற்றாக்குறை, பேப்பருக்கு வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருந்ததுனால கவர்மெண்ட் வந்து அதை அவங்களோட பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணாங்களே தவிர இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க வந்துட்டு பேப்பர்ஸ் வந்து கொடுக்காம இருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆனால் பிரபுபாதனால் ரைட்டிங்கை நிறுத்தலை, அவங்க பாட்டுக்கு மறுபடியும் அது பேக் டு காட் ஹெடுக்கான விஷயங்களை எழுதிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து 1952 அவங்க பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்றதை பார்க்குறோம். இந்த ஒரு ஸ்லைடும் வாசிச்சிடலாம். யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா?
ஹேண்ட் ரைஸ் பண்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. எனக்கு வரல மாதாஜி. வரலைங்களா? பரவாயில்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மேல தெரியுதுங்களா நான் வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. Hare Krishna Mataji. One night, Abhay had an unusual dream. Srila Bhakti Siddhartha appeared before him, beckoning him to leave home and take sannyasa. Abhay awoke in an intensely emotional state. Request seemed so difficult and unlikely. It was not something he could do immediately. He had to improve the business, and with the profits, he would print books. He went on with his duties, but remained shaken by the dream. 1945 war ended. More business opportunities. Abhay closed his small operation in Calcutta and concentrated on the Lucknow business. The two interests, family and preaching, were conflicting. Radharani had never shown any interest in Back to Godhead. She seemed to work against his enthusiasm, both for publishing and for earning. He felt himself operating somewhat like the materialist he had criticized in his writings, absorbed in the struggle to existence with insufficient time to self-realization. Although his family made more and more demands of him, he was feeling less inclined to work for them and more inclined to preach Krishna consciousness. It was a predicament. Hare Krishna Mataji. Thank you, Mataji. நான் சொன்னது இப்போ இந்த மாதிரி சமயத்துல கண்ட்ரி வந்து இந்த போர்ல எல்லாம் இருக்கு சரிங்களா. ஒரு பக்கம் இங்கிலாந்து, ஒரு பக்கம் ஜப்பான், ஒரு பக்கம் சுபாஷ் சந்திர போஸே வந்துட்டு மறுபடியும் நம்ம கண்ட்ரி மீட் எடுக்கணும் அப்படின்னு காந்திஜி வேற இந்த பக்கம் மூமெண்ட் இது குவிட் இந்தியா மூமெண்ட் எல்லாம் பண்ணி அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. பிசினஸ் வந்து சரிவுல இருக்கு. கௌடிய மட்லி வந்துட்டு ஒரு சுமூகமான சூழ்நிலை இப்படி இருக்கு சுச்சுவேஷன் சரிங்களா. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீம் ஒன்று வருது. அதுல வந்து அவங்களோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா சந்நியாசம் வாங்கிக்கோ அப்படின்றத சொல்றாங்க. இது இது இந்த இந்த ட்ரீம் வந்தவொடனே அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு அது வந்து நம்ப முடியல அவங்களால சரிங்களா. ரொம்ப டிஃபிகல்ட் அன்லைக்லியாகவும் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா ஃபேமிலி அவங்களை நம்பி இருக்கு, 3 பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அது வந்து ஏத்துக்கக்கூடிய விஷயமா அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்களோட பொறுப்புல இருக்காங்க ஃபேமிலி, அவங்களை எப்படி அப்படி தனியா விட்டுட்டு போக முடியும் இல்லைங்களா. ஸோ அதனால வந்துட்டு அது வந்து அவங்க ஏத்துக்கிற ஒரு மனப்பக்குவத்துல இல்லை. அப்படியே இருந்தாலும் அது வந்து உடனேவும் பண்ண முடியாத ஒரு நிலையில இருக்காங்க இல்லைங்களா. அதனால பிசினஸ் நல்லபடியா இம்ப்ரூவ் ஆகணும், ப்ராஃபிட் நல்லா கிடைக்கணும், புக்ஸ்லாம் நிறைய பிரிண்ட் பண்ணணும், இப்படிதான் அவங்களோட எண்ணம் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்களும் அவங்களோட டியூட்டிஸ்க்கு அவங்க போறாங்க. அதாவது வேலைக்கெல்லாம் அவங்க ஐ மீன் அவங்களோட பிசினஸ் இதெல்லாம் அவங்க நல்லா தான் பாத்துக்கிறாங்க. ஆனாலும் அந்த ட்ரீம் வந்து அவங்களை அப்பப்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணுது சரிங்களா. சன்னியாசம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி வந்து அந்த ட்ரீம், அதுவும் அவங்க ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொன்னது வந்து அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஆனா அவங்க ஃபேமிலி என்னைக்கும் விட்டுறக்கூடாது, அவங்க நம்மளை நம்பி உள்ளவங்க அப்படின்னால ரொம்ப ஸ்திரமா இருக்காங்க. அதனால அவங்க நம்ம தான் பாத்துக்கணும், அதனால நம்ம நல்லா ஏர்ன் பண்ணணும், நிறைய புக்ஸ் எல்லாம் நம்ம பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல தான் அவங்க இருக்காங்கன்றத பாக்குறோம். Abhay closed his small operation in Calcutta and concentrated on the Lucknow business only. அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இதுக்கு நடுவில் வந்து லக்னோலயும் வந்து அந்த பிசினஸ் கொஞ்சம் நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் கல்கட்டாவிலையும் அவங்க வந்து அந்த ஒரு வீட்டில் கீழே வந்து பிஸ்னஸ், அதுக்கப்புறம் லெபார்டரி, அதுக்கப்புறம் மேலே ஃபேமிலி இப்படிலாம் இருந்தாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா. அந்த இடத்துல ஒரு பிஸ்னஸ் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டுத்தையும் இவங்களே பார்க்கறதுக்கு முடியல. அவங்களோட பிள்ளைங்க கிட்ட சொல்றாங்க, இங்க கீழே இங்க உள்ள பிஸ்னஸ் நீங்க பார்த்துக்கோங்க, அங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்ல நீங்க இங்க தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க ஃபேமிலிலையும், நீங்க இங்க கல்கட்டால தான் இருக்கணும், அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா லக்னோ பிசினஸ் இவங்க பார்க்க வேண்டியதா இருக்கு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா லக்னோவுக்கே அவங்க அந்த பிசினஸே பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலையில இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். இப்ப வந்துட்டு அவங்களோட ஒய்ஃபும் வந்துட்டு என்னன்னா அவங்கள அந்த ரொம்ப அவங்கள வந்து சப்போர்ட்டிவா அவங்களுக்கு இல்ல அப்படின்றத பாக்குறோம் சரிங்களா. போத் அதாவது இந்த ஆன்மீக முறையிலையும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இல்லை, அதே சமயத்துல இந்த பிஸ்னஸை ரன் பண்றதுலயும் அவங்களோட பிள்ளைகளையும் அவங்க அதுல வந்துட்டு இன்வால்வ் பண்ணிருக்கலாம். ஆனா அவங்களும் இன்வால்வ் ஆகல, பிள்ளைங்களும் இன்வால்வ் ஆகல. இப்படின்னு வந்து எதுலையுமே சப்போர்ட்டிவா இல்லாம எல்லாமே
இந்த ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், தன்னோட ஃபேமிலியை ரன் பண்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே இவங்க சிங்கிள் ஹேண்டடா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். ஃபேமிலி சைட்லயும் சப்போர்ட் இல்லாம இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் he felt himself operating somewhat like the materialistic அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இது மாதிரி அவங்க அதாவது இப்போ என்னன்னா செல்ஃப் ரியலைசேஷனுக்கு அவங்களுக்கு டைமே இல்லை. இப்படி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லா விஷயத்துலயும். ஏன்னா இவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறதுனால. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, although his family made more and more demands on him, சப்போர்ட்டிவா இல்ல. ஆனா அவங்க கிட்ட நிறைய எதிர்பார்ப்புகள் மட்டும் அவங்களுக்குலாம் இருந்தது அப்படின்றத பார்க்குறோம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, feeling less inclined to work for them and more inclined to preach Krishna consciousness அப்படின்றத வந்து அவங்க வந்து கொண்டு வராங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? இப்படி சுச்சுவேஷன் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றத நம்ம 6வது அத்தியாயத்துல நல்லபடியா பார்க்கலாம். वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवानां नमः अनन्तकोटिवर्षं श्रील प्रभुपाद के जय हरे कृष्णा।